ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்திங்கன்னா, இருமல் சளிக்கு உண்டான ஒரு கஷாயம் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஃப்ரையிங் பேனில் 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவு தனியா, இது 3மே சேர்த்து நம்ம லேசாக வறுத்துக்கலாம். நல்லா வறுபட்டதும் இது ஒரு பாத்திரத்தில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறோம். இது கூடவே பார்த்திங்கன்னா 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணியை நம்ம இதில் சேர்த்திக்கணும். தண்ணி சேர்த்தனோட இது கூடவே 2 துண்டு அளவுக்கு வெல்லத்தை நம்ம இதில் சேர்த்திக்கலாம். கருப்பட்டி வெல்லம் கூட சேர்த்திக்கலாம். கூடவே 1 இன்ச் அளவுக்கு தட்டின இஞ்சி இதில் நம்ம சேர்த்தி நல்லா கொதிக்க விடணும். கிட்டத்தட்ட 1.5 டம்ளர் தண்ணியை பார்த்திங்கன்னா 3/4 டம்ளர் தண்ணி அளவுக்கு நல்லா சுண்டணும். இது கூட ஒரு அரை பழம் அளவு எலுமிச்சை பழம் எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம கொதித்த கஷாயத்தை வடிகட்டிக்கிறோம். வடிகட்டினதும் இது கூட நம்ம எலுமிச்சை பழம் நம்ம சேர்த்திக்கணும். அரை அளவு எலுமிச்சை பழம் சாறு சேர்த்துனிங்கன்னா போதும். இது மழை காலத்தில் வர சளி இருமலுக்கு உண்டான ஒரு தீர்வான கஷாயம் தான் இது. எலுமிச்சை பழம் நல்லா புழிஞ்சதும் இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேன் நம்ம சேர்த்தி நம்ம கலக்கிக்கணும். தேன் கலந்ததுனால இது டேஸ்ட்டே தனியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் ஆன்டிசெப்டிக் ப்ராப்பர்ட்டி நிறைய இருக்கிறனால ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. இந்த கஷாயத்தை இருமல் சளி இருக்கவங்களுக்கு 2 நாள் தொடர்ந்து காலையிலையும் நைட்டு குடிச்சு வந்தீங்கனாலே போதும், உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் டம்ளரில் நம்ம மாற்றி சூடாக குடிக்கணும். அவ்வளோதாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வணக்கம்.